ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மாதத்திற்கு மேலாக கடுமையான மழை புயல் அதிகரித்தது. ஏரிகள் ஆறுகள் கரை புரண்டு ஓடின. கடலின் சீற்றம் பல மடங்கு அதிகரித்தது. பல படகுகளை சேதமுற செய்தன. சாலைகள் தண்ணீரில் மூழ்கியது. வீட்டின் கட்டிடங்களின் அஸ்திபாரங்கள் அதிர்ந்தது. பலர் தங்களை காத்துக்கொள்ள மலை உச்சிக்கு ஓடினார்கள். எல்லா பொதுமக்களும் பயந்தார்கள். மக்கள் எல்லோரும் வெள்ளம் வெள்ளம் புயல் என கதறினார்கள். பலர் தங்களின் உடைமைகளை இழந்தார்கள். தாங்கள் வளர்க்கும் கால்நடைகளை இழந்தார்கள். வயதானவர்கள் பலர் மரித்தார்கள். வாகனங்கள் பல தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டன. அநேகர் பாதுகாப்பான இடத்தை தேடி ஓடினார்கள். பாலங்கள் எல்லாம் விழுந்தது. வசதியானவர்கள் கூட உணவிற்கு கையேந்தக்கூடிய நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் பல தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கள் தியாகங்களை வெளிப்படுத்தினார்கள். அரசாங்கம் மக்களை காக்க பாதுகாப்பான இடத்திற்கு வர வேண்டும். உங்களுக்கு அரசு உணவு உடை இடம் ஏற்பாடு செய்துள்ளது. யாரும் பயப்பட வேண்டாம் என எச்சரித்தது. வானொலி தொலைக்காட்சியில் ஆறுதல் சொன்னது. அந்த சத்தத்திற்கு யாரெல்லாம் செவி கொடுத்தார்களோ அரசு அவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றது. ஆனால் ஒரு வயதான ஒருவர் அரசின் அறிவுறுத்தலை அலட்சியப்படுத்தினார். இந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேன். நான் பல ஆண்டு காலம் இந்த வீட்டில் தான் வசித்துக் கொண்டு வருகிறேன். ஆபத்து ஒன்றும் வராது, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். உங்கள் வேலையை பாருங்கள் என்று சொல்லி தன்னை காக்க வந்தவர்களை விரட்டி அடித்தார். கதவை தாழிட்டு கொண்டார். மறுநாள் பெரும் வெள்ளம் வந்தது. பெரியவரின் வீடு தரைமட்டமானது. பெரியவர் இறந்து போனார். அன்பானவர்களே, நம்மை நோக்கி ஒவ்வொரு ஆண்டும் புயல், வெள்ளம், மழை, பூமி அதிர்ச்சி, எரிமலைகள், தீவிரவாத அச்சுறுத்துதல்கள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. இதைவிட பல மடங்கு கொள்ளை நோய்கள் உலகை தாக்க ஆரம்பித்து விட்டன. அரசின் எச்சரிப்பு சத்தத்தை நாம் கேட்டு நடந்தால் தனித்திருப்போம், விழித்திருப்போம், சமூக இடைவெளியை கடைபிடிப்போம், கைகளை சுத்தமாக கழுவுவோம், கொள்ளை நோயை விரட்டி அடிப்போம், நம் உள்ளத்தையும் சுத்தமாக கழுவி பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையில் கடவுள் மனிதர்கள் மூலம் நமக்கு உதவி செய்வார். இது எச்சரிப்பின் காலம். தேவன் நம்மை கைவிட மாட்டார். செய்திக்காக சகோதரன் சங்கர். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பதிவு செய்யுங்கள். மோட்டிவேஷன் லேம்ப் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வாழ்வியல் திறன் கருத்துக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.